பொறாம லைட்டா என்னது வழிப்பறி. அடுத்ததா லெட்ஸ் வெல்கம் பாலா. ஏப்பா என்ன பிரேக் பிடிக்க மாட்டேங்குது? பிரேக் வச்சு வண்டி ஓட்டினா என்ன சார் கேக்கு? ஏய் என்னை வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே. டேய் இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா. Boy, I am a setter boy, build a villa, mass cartoon boy. நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது. பாத்து போங்க. எல்லாம் உங்க நன்மைக்கு தானே சொல்றேன். என்ன பாத்து போனா ஜஸ்ட் மிஸ், ஒரு நூல்ல மிஸ் ஆயிடுது. என்ன பாத்து போனா ரோட்ல ஒருத்தன் போற கூடிய கண்ணு தெரியல. இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை. கைப்புள்ள இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா? இது ஒரு பெரிய மனுஷன் செய்யற வேலை இல்ல. நம்ம வண்டி அடிச்சுக்கிறதுக்கு உலகத்துல எந்த வண்டியும் கிடையாது. எனக்கு ரொம்ப பிடிச்ச வண்டி டிவிஎஸ் 50. குரு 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 குருன்னு பாக்குறேன். குரு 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 நாங்க பார்த்தோம். ஆஹா. சோ இந்த ஜர்னில வந்து பாத்தீங்க அப்படின்னா பாவம் உங்களுக்கு நிறைய நாங்க தொல்லை கொடுத்துருக்கோம்ப்பா. ஏய்யோ இத ஏன் முதல்லயே சொல்லல? இல்ல அவங்க டயலாக். அதுதான் ஆக்சுவலி பாத்தீங்கன்னா குக்கிங்ல விட நிறைய நேரம் கரண்டி பிடிச்சது நீங்க தானப்பா. அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. ஐயோ அது டாஸ்க் இல்ல மாப்ள, டார்ச்சர். மாத்திரம் இல்லாம 365 நாள் இந்த ஷோ வேணும்னு கேக்குறாங்க. பண்ணலாமே பண்ணலாம். 360 நாள் இந்த ஷோ வேணும். பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான்.